Hello Makkale, welcome back to our channel Life of GPN. நம்ம நிறைய ஏரியல் ஆக்ஷன் மூவிஸ் எல்லாம் பார்த்துருப்போம். லைக் இந்த ஃப்ளைட் ஹைஜாக் ஆகட்டும், இல்லை வானத்தில் போகும்போது நிறைய ஃபைட்டு சீன்ஸு, த்ரில்லிங் மூவிஸ் அந்த மாதிரி நிறைய மூவிஸ் பார்த்துருப்போம். அந்த மாதிரி மூவிஸ்க்கெல்லாம் ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கிறது வந்து ரியல் லைஃப் தான் சொல்லலாம். அந்த ரியல் லைஃப்பில் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்த உருவாக்கி அந்த இடத்துல இருந்து நிறைய சாதிச்சு வந்திருக்காங்க அப்படின்றது தான் இன்றைக்கி நாங்கள் இங்கே பார்க்க வந்திருக்கோம். நாங்கள் வந்திருந்த இடம் வந்து பெங்களூரில் HALனு சொல்லப்படுற இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் தான் வந்திருக்கோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போய் பார்ப்போம். வாங்க போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சென்னையில் இருக்க மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கம்மிங் சண்டே, அதாவது அக்டோபர் 6 அன்னைக்கு மெரினா பீச்சில் ஏர் ஷோ கண்டக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. லட்சக்கணக்கான மக்களை எதிர்பார்த்து அவ்வளோ பெரிய ஷோ ஆர்கனைஸ் பண்ண போகிறாங்க. ஸோ சென்னையில் இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எனக்கும் மென்ஷன் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. HALோடைய டைமிங் டீட்டெயில்ஸும் காஸ்ட் டீட்டெயில்ஸும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம இந்தியாவில் ரீசண்டாக சந்திராயன் 3 லான்ச் பண்ணும் போது நம்ம எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணோம் இல்லையா. நிறைய ஸ்கூலில் காம்படிஷன்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. ஈவன் நவனீத்தோட ஸ்கூலில் காம்படிஷன், ட்ராயிங் காம்படிஷன் வச்சுருந்தாங்க அந்த டைமில். லைட் வெயிட் ஏர்க்ராஃப்டில் ஆரம்பித்து ட்ரெயினர் ஃப்ளைட், ஃபைட்டர் ஃபைட், டிரான்ஸ்போர்ட் ஏர்க்ராஃப்ட், சாப்பர் வரைக்கும் நிறைய ஏர்க்ராஃப்ட் இருக்குது. ஒவ்வொரு ஏர்க்ராஃப்ட்லையுமே நிறைய இனோவேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் டேட் அண்ட் மாடல் வைஸ் எல்லாமே டீட்டெயில்டாக கொடுக்குறாங்க. நைன்டீன் 1940 வால்சந்த் இராச்சந்துன்றவர் தான் HAL உருவாக்கியிருக்காரு. 1940 இது வரைக்கும் அவங்களோட ஜேர்னியில் என்னென்ன ஹைலைட்ஸ் இருக்குது அப்படின்றது எல்லாமே சூப்பராக அழகாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துக்கு போனதுமே எனக்கு மனசில் என்ன தோணுச்சுன்னா, சூரரை போற்று படத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு சூர்யா அந்த ஏரோப்ளைன் கம்பெனி நடத்துவாரோ அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை பார்த்து அதுக்கப்புறமா இவ்வளோ சக்ஸஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும் போது சீரியஸ்லி ரொம்பவே புல்லரிக்குது நம்மளுக்கு. நாலேஜ்க்காக மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கும் போது நம்மளே நம்ம மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 2000க்கு மேலே பார்க்கும்போது நிறைய ஃபாரினர்ஸ்லேருந்து நம்ம நாட்டு பிரைம் மினிஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க. மிஸ்டர் மன்மோகன் சிங்கில் ஆரம்பித்து டாக்டர் அப்துல் கலாம் வந்திருக்காரு. ஈவன் மோடிஜியும் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. எத்தனை அவார்ட்ஸ், எத்தனை ரெகக்னிஷன்ஸ் பார்க்கும் போதே மெய் சிலுக்குது. இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக கோத்ரூ பண்ணும் போது நானே என்னவோ ஏர்க்ராஃப்ட் கண்டுபிடிச்சி பறக்க விட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஓகே மக்களே, இந்த வீடியோ மூலியமாக HAL பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் எதனா கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஸோ நீங்களும் அப்படி தான் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாடா பாய். கையிலே ஆகாசம் கொண்டு